ஹலோ எவ்ரி ஒன் வெல்கம் பேக் டு MVMotors. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் JCB பேக்கோ வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலை தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சிக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கிங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற JCBயோடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2012 2வது மாதங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது செகண்ட் ஓனருங்க. JCB கரெக்டாக இருக்குது லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் தாங்க இருக்குது. நெக்ஸ்ட் கண்டிஷன்ஸ்னு பார்க்கும்போது இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் பக்கெட் பேக் பக்கெட் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குது. எந்த ஒரு வெல்டிங் கிராக் எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெல்டிங் கிராக் எந்த இடத்துலையுமே பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஹைட்ராலிக் சிஸ்டம் பிக்ஸ்னால் எல்லா சிலிண்டர் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு JCBயோட கேபின்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்குங்க. எந்த ஒரு டேமேஜஸ்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஃப்ரண்ட் பக்கெட்டு பேக் பக்கெட்டு எந்த இடத்துலையும் வெல்டிங் கிராக்கே பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெல்டிங்கை வைக்கல, எந்த இடத்துலையும் டேமேஜஸும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 13,50,000 சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இது ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் வாங்க ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே வந்து கரண்ட்டில் இருக்குங்க. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. அது வந்து புக் எல்லாம் கையில் தாங்க இருக்குது. எந்த ஒரு ஃபைனான்சியல் லோன் எதுவுமே இல்லைங்க. ஸோ வண்டியினுடைய கண்டிஷன்ஸ் வந்து இதாங்க. நீங்கள் நேரில் போனாலும் இதே கண்டிஷனில் தான் இருக்கும். JCB வந்து பார்த்திங்கன்னா நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த JCB வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பார்த்து எடுங்க. JCB வந்து நல்ல கண்டிஷன்ஸாக இருக்குங்க. ஒர்க்கிங் கண்டிஷன் தான். அதே மாதிரி டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஆவரேஜாக 20-30% தாங்க இருக்குது. 4 டயரும் சேர்த்து தான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து 30% தான் டயர் இருக்குது. ஸோ மற்றபடி எந்த ஒரு வேலையும் செய்ய தேவையில்லைங்க. யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த JCB வாங்கினீங்கன்னா அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து எல்லாமே வந்து நீட்டாக இருக்குது. ஸோ இந்த JCB வேணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. ஸோ வந்து தெளிவான இருக்குது. பெயிண்ட் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இருக்கிற கண்டிஷன் இதாங்க. இந்த மாதிரியான கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் சேல்ஸ் டீட்டெயிலை டெய்லி தெரிஞ்சிக்க MVMotors சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட்டு டிராக்டர் டீட்டெயில்ஸை டெய்லி தெரிஞ்சிக்க பாலா ட்ரக் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.